கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ராட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக அவங்க ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி வரப்போகிறாங்க, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையா, நான் பாட்டு பாடுறத வந்து முழுசாக வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணே தெரியாமல் தவிக்கிறாங்க. மைதிலி அண்ணி, நீங்கள் தான் கார்த்திகிட்ட வந்து பேசி அவங்கள வந்து டேக் டைவர்ஷன் பண்ணுவீங்க. சேச்சே, கார்த்தி முன்னாடி போனால் நானே வந்து தீபா தான் பாடினா இதுவே உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் தான் நினச்சேன்னு உண்மையெல்லாம் உளறிடுவேன். அப்போனா நீங்கள் கார்த்தி முன்னாடி நிற்கவே நிற்காதீங்க, என்னை விட பயந்துருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி தீபா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பட்டமாக இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து மாதம் இறங்கி வராங்க. என்ன ஆச்சு கார்த்தி சார், ரொம்ப கோவமாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்கிற மாதிரி ஜானி அம்மா கேட்குறாங்க. திருவிழாவில் எதுவும் பிரச்சனையா அந்த குணானாலங்கிற மாதிரி டேக் டைவர்ஷன் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. அதெல்லாம் இல்லை, ஒரு முக்கியமான விஷயந்தான், அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியுது, இருப்பினும் ஆனால் எனக்கு சரியாக வந்து கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. என்ன சொல்கிறீங்க கார்த்தி, இன்றைக்கி ரூபஸ்ரீ கச்சேரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுல அப்படின்னு சொல்லி மைதிலி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எதுக்கு அண்ணி வந்து இது மாதிரிலாம் சொல்கிறாங்க? அப்போனா ரூபஸ்ரீயை பற்றி உங்களுக்கு விஷயம்லாம் எதுவுமே தெரியவே தெரியாதா? என்ன தம்பி சொல்கிறீங்க, இந்த ஜில்லாலே அவ்வளோ மாதிரி அடிச்சுக்க ஒரு பாடகியே கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. அண்ணி வந்து என்னை காப்பாற்றுறன்னு பேரில் மாட்டி விடுற மாதிரி தானே பேசுகிறாங்க, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரூபஸ்ரீ பாடுறப்ப என் கால் வந்து யதார்த்தமாக தட்டி விட்டுச்சு, மைக்லேருந்து வேற ஒரு போயிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துலேருந்து போய் பார்த்தா திரைக்கு பின்னாடி வேற ஒரு பொண்ணு பாடிக்கிட்டு இருந்தா. அவளை பிடிக்கலான்னு போகிறப்ப தான் நான் வரதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணு எங்கேயோ ஓடிட்டா. அப்பாடா, எல்லாரும் பெருமூச்சு விடுறாங்க அந்த இடத்துல. தீபா ஃபேமிலியை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறனே தெரியாமல் பட்டமாகி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. நீங்கள் என்ன பெருமூச்சு விட்றீங்க? இல்லை தம்பி, அவள் ஏதோ வயிற்று பொழப்புக்காக பண்ணுறா, அது எதுக்கு நம்ம தேவைலாம் வந்து சம்மந்தப்படுத்திக்கிட்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இத்தனை நாளாக வந்து நான் அவங்களுக்கு பிடிச்ச வயசுன்னா அது அந்த பொண்ணோட வயசுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து பாட வச்சுருக்காங்கன்னா எங்கள் வீட்லேயும் யாரோ ஒருத்தவங்க தான் வந்து பாடியிருக்காங்க. இது தெரியாமல் நாங்களாம் ஏமாந்து போயிட்டோமேங்கிற மாதிரி பேரெதிர்ச்சியாக கார்த்தி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. தீபா வந்து அந்த காஸ்டியூமை நினச்சி பார்க்குறாங்க. நல்ல வேளை இந்த காஸ்டியூமை வந்து பார்க்கல, இதே காஸ்டியூமில் தான் நாங்கள் பாடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த கொலுசை பார்க்குறாங்க. தீபா கால்லையும் யதார்த்தமாக வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அச்சோ, இதே காஸ்டியூமில் இருந்த மாதிரி தானே தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி சந்தேகப்பட்டு வரதுக்குள்ளே தீபா கொடுக்கணுன்னு ரூமுக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த புடவையை இனிமேல் கட்டவே கூடாதுன்னு சொல்லிட்டு வேறு காஸ்டியூமுக்கு மாறிடுறாங்க. தீபா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெட் கலர் சாரீ போட்டிருந்த மாதிரி தானே இருந்துச்சு. இல்லை சார், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை சார், ஏன் சார் கேட்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து ரூபஸ்ரீ உனக்கு பெரிய ஆப்பா வைக்கிறேன்னு சொல்லி கார்த்தி வந்து அதிரடியாக ரூபஸ்ரீ வீட்டுக்கு வந்து போகிறாங்க. என்ன நல்லா இருக்கீங்களா, நேற்று கச்சேரி வந்து களை கட்டிடுச்சு, ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பாட்டு பாடினீங்கிற மாதிரி ஐஸ் வச்சு பேசி ஆப்போ வைக்க தயாராக வந்திருக்காங்க அந்த இடத்துல கார்த்தி. இருங்க சார், எங்கள் வீட்டுக்கு சர்ப்ரைஸாக வந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் காஃபி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி காஃபி எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரூபஸ்ரீ. அப்பன்னு பார்த்து காஃபியெல்லாம் எனக்கு வேணாங்க, உங்கள் தேன் போல் இருக்கிற குரலில் ரெண்டே 2 வரி மட்டும் பாட்டு மட்டும் பாடினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னது கார்த்தி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறானா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி அந்த இடத்துல ரூபஸ்ரீயும் கோயிலாப்பட்டியும் மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து தீபாவையும் மைத்திலையும் காட்டுறாங்க. கார்த்தி தம்பியை பார்த்தியா, எனக்கு என்னமோ வந்து கார்த்தி தம்பி வந்து ரூபஸ்ரீ முன்னாடி வந்து உங்களால் பாட்டு பாட முடியல, அந்த யார் அந்த பெண்ணுங்கிற மாதிரி ரூபஸ்ரீ வாயிலேருந்து கேட்கறதுக்காக மட்டும்தான் போவாங்க. ஏன்னா இந்த ரகசியம் ரூபஸ்ரீக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க மூலியமாக இன்ஃபர்மேஷன் வாங்கணும் தான் அவங்க இது மாதிரி யோசிச்சுட்டு இருக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மைதிலி. என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க, நம்ம சொல்ல மாட்டோம்னாலும் கார்த்தி எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி அதிரடியாக மிரட்டினா நிச்சயம் என் பேர் வந்து சொல்லிடுவாங்களே. குடுகுடுன்னு வந்து ரூபஸ்ரீ வீட்டுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தீபா. இன்னைக்கு என்னால் பாட்டு பாட முடியாது, தொண்டை கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி காஃபி எடுத்துக்கிறதுக்காக போகிறாங்க. தொண்டை கட்டியிருக்கா இல்லை பாட்டு பாட தெரியாதா? என்ன கார்த்தி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே. நான் தான் சூப்பராக வந்து கச்சேரியெல்லாம் சூப்பராக பாடுவேனே, என் வாய்ஸ் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே. நான் உங்களோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றிட்டேன். ஸ்டேஜுக்கு பின்னாடி பாடின பொண்ணு யார், எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீங்கள் தான் பாட்டு பாடவே மாட்டீங்களே, வீட்டில் இருக்கும்போது ஒயர்லெஸ் மைக் வச்சு பாடியிருக்கீங்க, இங்கே சாதா ஒயரை வச்சு பாடியிருக்கீங்க. என் கால் யதார்த்தமாக பட்டனால தான் எல்லா விஷயமும் நான் கண்டுபிடிச்சேன். அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். நான் அந்த பொண்ணை வந்து பார்த்துட்டேன். என்ன இவன் பார்த்துட்டேன்னு சொல்கிறான், அப்போ நான் தீபாவை பற்றி தான் தெரிஞ்சிருக்கணும். இவன் பார்க்காம இருந்திருக்கான், அதனால தான் சுற்றி விட்றான். எனக்கு கிடைக்காத வாழ்க்கை வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது. கார்த்தி தேவலாம் தப்பு பண்ணாதீங்க, நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணவே இல்லை. உங்களுக்கு யாரோ ஏதோ தப்பாக சொல்லியிருப்பாங்க, பார்த்ததே நான் தாங்க. பின்னாடி ஒரு மைக் இருந்துச்சு, இது எல்லாத்தையும் நான் கவனித்தேன். அதனால தான் உங்களால் பாட்டு பாட சொல்கிறப்பெல்லாம் நீங்கள் தொண்டை சரியில்லை, இது பிடிச்சிருக்கு அது பிடிச்சிருக்குன்னு சொல்லி சமாளித்து ஒவ்வொரு வாட்டி எஸ்கேப் ஆகிருக்கீங்களா? ஒருத்தவங்க உழைப்பை போய் திருடுறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை? கார்த்தி நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நானும் அப்படிலாம் செய்யவே இல்லை. சி வாய முடு, உன்னை போய் வந்து ரொம்பவே வந்து நல்ல பொண்ணுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ செமையான கேடியாக இருப்பப்பில் இருக்கு. ஒரு உழைப்பை திருடலாம், ஆனால் அதுக்குன்னு இப்படியா? அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் பேரு புகழ் எல்லாத்தையும் வந்து நீ வந்து திருடிக்கிட்டு இருக்க.
திரைக்கு பின்னாடி அவங்க சூப்பராக பாடுவாங்க. முகம் பதிகிறது மட்டும் உன் முகம். உனக்கு செல்வாக்கு, காசு, பணம் எல்லாமே கிடைக்குதா? இதெல்லாம் நினச்சா எனக்கு வேற மாதிரி தான் தோணுதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. எனக்கு யார் அந்த பொண்ணுன்னு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க. இது எல்லாத்தையும் ஜன்னல் வழியா தீபா வந்து பார்ப்பாங்க. அச்சச்சோ, தீபா தான் அந்த பொண்ணுன்னு சொல்லிடுவாங்களா? ஒன்றும் புரியலங்கிற மாதிரி தீபா ரொம்ப பட்டமாக இருக்காங்க.